பிரசவ வார்டின் கட்டிலிலிருந்து மெல்ல எழுந்த முனியம்மா சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு பக்கத்தில் இருந்த தன் 3 நாள் ஆன பெண் குழந்தையை புடவை தலைப்புக்குள் மறைத்தவளாய் அந்த ஆஸ்பத்திரியின் பின்கேட்டு வழியே நைசாக நழுவினாள். பிறந்த குழந்தை பெண்ணாக பிறந்து விட்டதே. மனசுக்குள் பாரம் ஒருபுறம். அதைவிட பிறந்த 3 நாள் ஆகியும் தன் குடிகார கணவன் காளி வந்து பார்க்கவில்லையே என்ற வேதனை மறுபுறம். ஆஸ்பத்திரிக்கு வந்து போன பக்கத்து வீட்டு எதிர் வீட்டு ஜனம் கூட போயும் பொட்டையத்தானா மறுபடியும் பெத்த, ஏற்கனவே பிறந்த 2ஓட படுற கஷ்டம் போராதா என்று பேசிவிட்டு போக உள்ளுக்குள் உடைந்து போனார் முனியம்மா. அதிலும் நித்தம் உன் குடிகார புருஷங்கிட்ட நீ படுற போதாதா, இதில் இதையும் சேர்க்க போறியா? அந்த கடைசி வார்த்தைகள் காதுக்குள்ளேயே ரிங்காரமிட இப்போது வெளியேறி விட்டான். ஐயோ வேணாம் சாமி, என் கஷ்டம் என்னோட போகட்டும். இதுவும் உசுரோட என்கிட்ட ஒண்டிக்கிட்டு பசியால் கிடந்து புழுவா துடிக்கணுமா? தனக்குத்தானே தேற்றியவர் எட்டி நடை போட்டவளாய் புடைவை தலைப்பை விலக்கி பார்க்க குழந்தை உறக்கத்தின் சுகத்தில் உதட்டோரமாய் சிரித்தபடி இருந்தது. பொங்கிய பாசத்தை அடக்க முடியாமல் ஆசையாய் அணைத்து முத்தமிட்டவள் குழப்பமாய் எதிர்பக்கம் பார்க்க ஒரு குப்பை தொட்டி. விறுவிறுவென நடைபோட்டு யாரும் பார்க்கவில்லை என உறுதிப்படுத்தி கொண்டாள். குழந்தையை அதனுள் கிடத்தினாள். தொண்டையை அடைத்த துக்கத்தை விழுங்கி கொண்டு எதிர்பக்கம் கிராஸ் செய்ய பட்டென போட்டிருந்த செருப்பின் வார் அருந்தது. தரித்திரம்! கோபமும் வெறுப்புமாய் பீந்த செருப்புடன் 100 அடி நடந்து ஒரு செருப்பு தைப்பவளை அடைந்தாள். இந்தாமா, செருப்பு அழுந்துருச்சு, சீக்கிரம் தை என்றாள். கொடுதாயி, இதோ நிமிஷத்துல என்றாள் அவள். பக்கத்தில் மூளை வளர்ச்சி இல்லாமல் ஒரு 7-8 வயசு பையன் விரல் சூப்பிக் கொண்டிருந்தான். எச்சில் வாயிலிருந்து வடிய உடம்பெல்லாம் அழுக்காய் அவன் அம்மே அம்மே என லேசாய் குரல் கொடுத்து அவன் அளவும் அவசரமாய் முனியம்மாவின் செருப்பை ஓரங்கட்டி விட்டு, என் ராசா இருடா, இதோ இந்த தாய் காசு தந்ததும் காப்பி வாங்கியார என்று செருப்பு தைப்பவள் கொஞ்சுவதை பார்த்த முனியம்மாவிற்கு சுருக்கு என மனம் தைத்தது. இப்படி நிலையில் உள்ள பிள்ளையை கூட தன் ராசாவாய் கொண்டாடும் இவள்தான் தாய். நான் எப்படி? வினாடிக்கு வினாடி ஏறிய தாய் பாசத்தில் குப்பை தொட்டியை நோக்கி ஓடினாள் முனியம்மா.